Hello friends, welcome to the channel Shigar, to Salt to Tamil Salt. FF Montage King. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Shigar, வந்துட்டு Salt to Salt. நீங்கள் வந்து யாரையாவது ஒரே அடியிலேயே ஹெட்ஷாட் ஃப்ரீ ஃபயரில் ஹெட்ஷாட் போட்டோம் அப்படின்னாலே எனிமையை வந்துட்டு ஈஸியாக பிடிச்சிடலாம். ஸோ அந்த ஹெட்ஷாட்டை வந்துட்டு நீங்கள் நார்மலாக அடிக்கும்போது எப்படி வந்துட்டு ஹெட்ஷாட் வீல வைக்கிறது, எப்படி ஈஸியாக வந்துட்டு எனிமையை சாகடிக்கிறது. ஸோ அவன் வந்துட்டு மூட்டு போயிடுவான், நம்ம இந்த அடிச்சிட்டான் அப்படின்னா வந்துட்டு அவன் வந்து பரலோகத்துக்கு போயிடுவான். ஸோ இது வந்துட்டு எப்படி பண்ணும் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். ஸோ அதுக்கு வந்துட்டு சின்ன செட்டிங்ஸ் தான் பண்ணணும். செட்டிங்ஸையும் கொஞ்சம் மாற்றி வச்சுட்டு நீங்கள் வந்துட்டு கேம்லேயும் கொஞ்சம் அதுக்கு தகுந்த மாதிரி விளாடணும். ஸோ அது எல்லாமே இந்த வீடியோவில் டீட்டெயிலாக வந்துட்டு சொல்லியிருப்பேன். ஸோ உங்களுக்கு வந்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க அதுக்கு வந்துட்டு என்ன செட்டிங்ஸ் வந்துட்டு வைக்கணும் அதை வந்துட்டு நான் சொல்லிடுறேன். ஸோ செட்டிங்ஸை கிளிக் பண்ணோன்னா உங்களுக்கு வந்துட்டு சென்சிட்டிவிட்டி என்ன வச்சுருந்தாலும் ஸோ இனிமேல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு ஹெட்ஷாட் விழணும் அப்படின்னா வந்துட்டு 95க்கு மேலே தான் நீங்கள் வந்துட்டு ஹெட்ஷாட் விழணும்னா வைக்கணும். ஸோ நான் வந்துட்டு உங்களுக்கு ப்ரிஃபர் பண்ணுறது 97. ஸோ நீங்கள் வந்துட்டு சாதாரணமாக ஸ்கோப் போடாமல் வந்துட்டு சாதாரண ஒரு ரெட் டாட்டில் ஹெட்ஷாட் வைக்கணும் அப்படின்னா வந்துட்டு ஜென்ரலையும் ரெட் டாட்டையும் மட்டும் 97 வைக்கோங்க. நான் வந்துட்டு எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா வந்து ஹெட்ஷாட் போடுவேன். ஸோ அதனால் எல்லாத்தையுமே நான் வந்துட்டு 97 வச்சுக்கிறேன். 97 வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா வந்துட்டு ஒரு கொஞ்சம் கம்மியாக வந்துட்டு சென்சிட்டிவிட்டி வச்சுருந்தீங்க அப்படின்னா அது வந்துட்டு நமக்கு ட்ராகப் பண்ணும்போது அது வந்து மேலே போகாது, உடனே அதுக்குள்ளே நம்மளை சாஸ்ட்டு அவன் தான் போயிடுவான். ஸோ அதனால் 97 வந்துட்டு கரெக்டாக இருக்கும். ஸோ எல்லாருமே வந்து 97 வச்சுக்கோங்க. ஸோ கண்ட்ரோல்ஸ் வாங்கும். ஸோ கண்ட்ரோல்ஸில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நிறைய பேர் இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு நிறைய பேர் யூஸ் பண்ணுற ஷாட்கன் M1887. ஸோ அந்த ஷாட்கன் தான் எல்லாருமே யூஸ் பண்ணுறீங்க. அந்த ஷாட்கன்லேயும் சூப்பரான கன்று, அந்த கன்லையும் அடித்து கூட சில பேர் வந்துட்டு MP40 கிட்ட தோற்று போகிறீங்க, இல்லை அதே கன்லேயே தோற்று போகிறோம். ஸோ அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா வந்துட்டு ஸ்லோவாக இருக்கும் கன்று. ஸோ திருப்பி ரீலோட் பண்ணுறது. ஸோ அதை வந்துட்டு நீங்கள் ஒரே அடியில் அந்த கன்லையும் முடிக்கணும் அப்படின்னா வந்துட்டு டிஃபால்ட்டில் வச்சுருக்காதீங்க எய்ம் ப்ரிசிஷனை. நீங்கள் வந்துட்டு M1887 யூஸ் பண்ணுற பிளேயராக இருந்தால் டிஃபால்ட்டில் வச்சுருக்காதீங்க. ஓகே, எந்த கன் வேணால் வச்சுருந்தாலும் நீங்கள் வந்துட்டு டிஃபால்ட்டில் வைக்காதீங்க. இந்த சென்சிட்டிவிட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா வந்துட்டு கண்ட்ரோல்ஸில் உள்ளதை ப்ரீசிஷன் ஸ்கோப்புக்கு மாற்றிடுங்க. டிஃபால்ட் வச்சோம் அப்படின்னா வந்துட்டு நம்ம எங்கே வச்சாலும் அவனுடைய வயிற்றுக்கிட்ட தான் போயிட்டு அடிக்கும். ஸோ செஸ்ட்டுக்கிட்ட தான் வந்துட்டு அடிக்கும். அதே நீங்கள் வந்துட்டு ப்ரீசிஷன் ஸ்கோப்பில் வச்சிங்க அப்படின்னா வந்துட்டு நம்ம நவுத்திரடெல்லாம் அடிக்கும். ஸோ அதனால் ஹெச்ஆர்டில் வந்து ரொம்பவே வந்துட்டு ஒரு ஈஸியாக இருக்கும். ஸோ இதெல்லாம் உங்கள் இஷ்டம். ஸ்கோப் அண்ட்லி லெஃப்டர் பட்டனு, குயிக் வெப்பன் சுவிட்சு, குயிக் ரீலோட். ஸோ இதெல்லாமே நீங்கள் வந்துட்டு குயிக் ரீலோடெலாம் நீங்கள் வந்துட்டு ஆன்லேயே வச்சுக்கோங்க. AWM ஸ்னைப்பிங் உங்களுக்கு தேவையானது, வெஹிக்கல் கண்ட்ரோல்ஸ் 200 வச்சுங்க, ஆட்டோ பேராஷூட். ஸோ எல்லாமே வந்துட்டு இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து விஷுவல் எஃபெக்ட்ஸ் வந்து பிளட் வந்து ரெட் கலரில் வேணுமா, இல்லை பிளாக் கலரில் வேணுமா, இல்லை பிளட்டே வரக்கூடாதா, ஸோ அதெல்லாமே வந்து வச்சுக்கோங்க. ஸோ ஆட்டோ பிக்கப். ஸோ இதுதான் வந்துட்டு நம்மளோட செட்டிங்ஸில் பண்ணுற வேலை, அவ்வளோதான். ஸோ இது ரெண்டு தான் வந்துட்டு முக்கியம். ப்ரீசிஷன் ஸ்கோப் வச்சுக்கோங்க. ப்ரீசிஷன் ஸ்கோப்பில் தான் வந்துட்டு ஈஸியாக ஹெட்ஷாட் அடிக்க முடியும். சும்மா அடிச்சு விட்டு அடித்தாலே பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஹெட்ஷாட் விழுந்துடும் ஈஸியாக. ஸோ நான் வந்துட்டு அடுத்து அந்த கிளிப் போடுறேன் பாருங்கள் அடுத்த வீடியோவில். ஸோ அந்த கிளிப் எல்லாமே போடுவேன். நான் வந்துட்டு அடிக்கிற அடி எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஹெட்ஷாட் தான் விழுவும் இந்த சென்சிட்டிவிட்டி வச்சதுக்கப்புறமா. ஸோ சென்சிட்டிவிட்டியை வந்துட்டு பார்த்துக்கோங்க. எல்லாருமே வந்துட்டு 97 வச்சுக்கோங்க. சாரி, AWM ஸ்கோப் வந்துட்டு 90. ஓகே, 97 வச்சுக்கோங்க. ஓகே, 95லேருந்து 100க்குள்ளே பார்த்துக்கோங்க. 97 தான் வைக்கணும் அப்படின்றது கிடையாது. ஸோ பேசிக் அது வந்துட்டு உங்களுக்கு தேவையில்லை. ஸோ ப்ரிசிஷன் ஸ்கோப்பில் வச்சுக்கோங்க கண்ட்ரோல்ஸை, அவ்வளோதான். ஸோ நம்ம செட்டிங்ஸில் பண்ணுற வேலை அவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு நான் வந்துட்டு அங்கே என்ன பண்ணணும் அப்படின்றத சொல்லிடுறேன். ஸோ வாங்க அங்கே கேமில் என்னென்ன பண்ணணும் அப்படின்ட்டு பார்க்கலாம். ஸோ கேமில் வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு சுடும்போது லைட்டாக வந்துட்டு ட்ராக் பண்ணிக்கோங்க. லைட்டாக நீங்கள் வந்து ட்ராக் பண்ணிங்க அப்படின்னாலே வந்துட்டு உங்களுக்கு ஹெட்ஷாட் விழுந்துடும். இது பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு செட்டிங்ஸ் வைக்கிறதுக்கு முன்னாடி எடுத்த கிளிப்பு, அதனால தான் வந்துட்டு ஹெட்ஷாட் விழுவில். ஸோ நீங்களே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்துட்டு இது ஆகலை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஆயிடுச்சு அப்படின்னாலும் நீங்கள் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எல்லாருமே வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு இது ரொம்பவும் ஒரு சூப்பராக வந்துட்டு ஒர்க் ஆகும். ஸோ கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பார்ப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ட்ரிக் வந்துட்டு எந்தெந்த கன்லலாம் வந்துட்டு சூப்பராக ஒர்க் ஆகும் அப்படின்னா வந்து ஐயோ அடா இது போச்சா ஓகே, எந்தெந்த கன்லலாம் வந்துட்டு சூப்பராக ஒர்க் ஆகும், ஈஸியாக வந்துட்டு ஹெட்ஷாட் அடிக்கும். எல்லா கன்லேயுமே வந்துட்டு அடிக்கும், ஆனால் வந்துட்டு ஈஸியாக எந்தெந்த கன்லலாம் அடிக்கும் அப்படின்னா வந்து
இதில் எக்ஸாம் 8 பார்த்தீங்கன்னா வந்துட்டு வேறு லெவல் பண்ணிடலாம். எக்ஸாம் 8 வச்சு இந்த ட்ரிக் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா வந்துட்டு கண்டிப்பாக ஹெட்ஷாட் தான். ட்ராக் கூட வந்துட்டு பண்ணணும்னு அவசியம் கிடையாது. கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு ஹெட்ஷாட் விழுந்துடும். ஸோ நீங்கள் வந்துட்டு எக்ஸாம் 8 வச்சு இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்துட்டு ஹெட்ஷாட் தான். ஸோ M1AA7 எடுக்கணும். ஸோ M1AA7 பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு ஈஸியாகவே வந்து இது பண்ணிடலாம். என்ன பண்ணிடலாம் அப்படின்னா வந்து ஹெட்ஷாட் வந்துட்டு விழுந்துடும். ஸோ டிஃபால்ட்டில் வச்சுருந்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஹெட்ஷாட் விழுறதுலாம் சான்ஸே கிடையாது உங்களுக்கு. ஆனால் நான் சொன்ன இந்த செட்டிங்ஸில் வச்சிங்க அப்படின்னா வந்துட்டு ஈஸியாக வந்து ஹெட்ஷாட் விழுவும். ஸோ ஒரே அடியிலேயே எளிமையாக வந்துட்டு போட்டு தள்ளிடலாம். ஸோ இது எந்தெந்த கன்லாம் ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்லிடுறேன். சூப்பராக வந்து எல்லா கன்லையுமே நான் ஒர்க் ஆகும். இந்த ட்ரிக் சூப்பராக ஒர்க் ஆகும். அதுலேயும் XM8 M60 ஸோ இந்த 2 கன்லையும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு வேறு லெவல் பண்ணும். ஸோ எல்லாருமே வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். MP40லையும் இந்த ட்ரிக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டு கெத்தை காமிக்கும். ஓகே, ஸோ நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இது எப்படி இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள். ஓகே, ஸோ மேலும் உங்களுக்கு வந்துட்டு எந்தெந்த வீடியோலாம் வேணும் அப்படின்ட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வேறு என்ன வேணும்? ஸோ அவ்வளோதான். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் அடிச்சிருங்க. ஸோ லைக் பண்ணிக்கோங்க சேனலில். ஸோ அவ்வளோதான். இது வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு ஒர்க் ஆகுது. ஸோ நான் இதை வந்துட்டு ஒரு வெளிநாட்டவங்க சேனல்லேருந்து பார்த்து நிறையா வெளிநாட்டு சேனல்லேருந்து பார்த்து எல்லாத்தையுமே வந்துட்டு சேர்த்து போட்டு இந்த வீடியோ வந்துட்டு ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ பார்த்துக்கோங்க. சென்சிட்டிவிட்டி வேணும்னா வந்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஒன்றுமே தேவையில்ல. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு 95க்கு மேலே. ஸோ நீங்கள் வேணால் இப்படி வச்சுக்கலாம். ஸோ ஜென்ரலில் வந்துட்டு 95, அடுத்தது 96, அடுத்து 97, அடுத்து 98. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் வச்சுக்கலாம். ஒரே மாதிரி வைக்க வந்துட்டு காமெடியாக இருந்தது நல்லா இல்லை அப்படின்னா வந்துட்டு நீங்கள் அந்த மாதிரி வச்சுக்கலாம். 95க்கு மேலே எல்லாருக்குமே வந்துட்டு ப்ரிஃபர் பண்ணுங்கள். ஸோ ப்ரீசீசன் ஸ்கோப்லேயே வச்சு ஆடுங்க. டிஃபால்ட்டை வச்சு ஆடினீங்க அப்படின்னா வந்துட்டு உடம்புல தான் போடும். ஹெட்ஷாட் அப்படின்றது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்காது அப்படின்னு சொல்லலை, இருக்கும். ஆனால் வந்துட்டு ரொம்ப இருக்காது. அதே ப்ரீசீசன் ஸ்கோப்பில் வச்சு ஆடினீங்க அப்படின்னா வந்துட்டு வேறு லெவல் பண்ணும். ஸோ அவ்வளோதான். வீடியோ முடிஞ்சிச்சு. ஓகே, நான் இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஸ்குவாடி கேம் போட போகிறேன். ஸோ உங்களை நெக்ஸ்ட் வீடியோவை சந்திக்கும் வரை விடை பெறுவது உங்கள் தமிழ் மாண்டேஜ் கிங்.